ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு XUV 500 பார்த்தீங்கன்னா ஒரு மாடிஃபிகேஷனுக்கு வந்திருக்கு. என்னென்ன மாடிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். லைன் பை லைனாக பம்பர்லேருந்து போயிடலாம். பம்பரில் பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் லைட் போட்டிருக்கோம். ரிமோட் கண்ட்ரோலில் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆன் ஆஃப் பண்ணி அதோட மோடு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃப்ளாக் போஸ்ட் போட்டிருக்கோம். ஹெட்லைட்டுக்கு பார்த்தீங்கன்னா LED போட்டிருக்கோம். இது ஃப்ரண்டேஜில் பண்ணியிருக்கோம். அப்படியே சைடில் வந்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபிலிம் ஒட்டியிருக்கோம். ஆன்டி கிளார் ஃபிலிம் ஒட்டியிருக்கு. சைடு வந்து கஸ்டமர் ஃபுல் டார்க் கேட்டார். அதனால் ஃபுல் டார்க்கில் பிளாக் கலர் தீமில் வந்து சீட் கவரும் போட்டிருக்கோம். அதனால் ஃபுல் டார்க் கேட்டார். அதனால் ஃபுல் டார்க் பண்ணியிருக்கு. 100 சேஸ் லைட் போட்டிருக்கு. இது வந்து சுவிட்ச் கண்ட்ரோலோட கொடுத்துருக்கு. வேணும்னா போடுற மாதிரி கொடுத்துருக்கு. அப்புறம் பேக்கில் போகலாம் வாங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்டர் லைட் போட்டிருக்கோம். ரிஃப்ளெக்டர் லைட்டில் வந்து பார்க்கிங் போட்டால் லைட் எரியும், பிரேக் அமுத்துனா பிரைட்டாக எரியும். இது வந்து கஸ்டமர் கேட்டார், அதனால் இந்த லைட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வாங்க உள்ளே வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீட் கவர் வந்து ஒரு பிளாக் தீமில் வந்து இன்டீரியரே உள்ளே உட்காந்து ஒரு பிளாக் தீமில் வந்து சீட் கவர் போட்டிருக்கோம். இது எப்படின்னா கொஞ்சம் ஃபினிஷிங்காக போட்டிருக்கோம். OE ஃபிட்மெண்ட்டோடது போட்டிருக்கோம். அப்படியே வாங்க. ஆம்பியன் லைட் போட்டிருக்கோம். ஆம்பியன் லைட்டு கார்டி பிராண்டோட ஆம்பியன் லைட் போட்டிருக்கோம். இது வந்து ஃபோனில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஃபோனில் வந்து உங்களுக்கு கலர் மாற்றும் போது அதுவும் மாறும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் என்ன கலர் வேணால் இதுக்குள்ள வச்சுக்கலாம். மியூசிக் தகுந்த மாதிரி அது கலரும் மாறும். ஒவ்வொரு மியூசிக் தகுந்த மாதிரி அப்படி மாறும். இந்த லைட் கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பிளாக்ல வந்து ஒரு சீட் கவர் போட்டிருக்கோம். இதோட ஓயோட பஃப் பண்ணி எல்லாம் பக்காவாக போட்டிருக்கோம். ஃப்ளோர் மேட் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் ஆம்ப் சப் போட்டிருக்கோம். அண்டர் சீட்டு பின்னாடி ஸ்பேஸ் உங்களுக்கு பிடிக்குன்னு சொன்னதுனால நமக்கு எப்படி போட்டிருக்கோன்னா உங்களுக்கு வாங்க பிளாப்பங்கோட அண்டர் சீட்டோடது போட்டிருக்கோம். பிளாப்பங் பிராண்டோடது போட்டிருக்கோம். உங்களுக்கு இது சப் கண்ட்ரோல் இருக்குது. இந்த இடத்துல கண்ட்ரோல் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கண்ட்ரோல் வச்சுருக்கோம். அது தெரியாத மாதிரி இந்த இடத்துல வச்சுருக்கோம். வேணும்னா சப்பு வச்சுக்கலாம், வேண்டானா கம்மி பண்ணிக்கலாம். இதெல்லாம் இப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால் இந்த இடத்துல வச்சு கொடுத்துருக்கோம். அது போக அந்த சின்ன சின்ன அக்சசரிஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. பேசிக்காக என்னென்ன காட்ட முடியுமோ எல்லாம் உங்களுக்கு காட்டிடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.